யூஎஸ்ல இருந்து வர என்னாச்சு? எனக்கு உடம்பு சரியில்லை. நீங்க ஒண்ணும் இல்ல, கவலைப்படாத. டாக்டர் வர வைக்கிறேன். இங்கெல்லாம் வரக்கூடாது, கிளம்பு. எதுவும் சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது. யார் அந்த சமயக்காரன்? சரியா சமைக்க சொல்லுங்க. நாளையில இருந்து எந்த ப்ராப்ளம் இருக்காது. ஃபாத்திமா அம்மா வேகமா நடக்க கூடாதுன்னு சொல்லிருக்காங்க. சரி, ஒரு 4 நாள் பொறுமையா தான் நட. எனக்கு புளியும் மாங்காயும் சாப்பிடணும் போல இருக்கு. மரத்தையே புடுங்கி கொடுக்கற சாப்பிட்டுக்கிட்டு என்னாச்சு உனக்கு? வா சாச்சா. அம்மா வர போறாங்க.